Hi viewers, welcome to our channel. So in the video, we are going to see the Maricar Motors in Trivandrum. In the motors, there are Nissan and Datsun cars. So in 2020, Nissan launched a compact SUV, Nissan Magnite. So this car is a super sales record. So in the Nissan Magnite, the second top model variant, we are shooting in the showroom. Dual tone color, red and black. So in the car, we have a single engine option, 1-liter turbo as well as non turbo engine rendu model la varudhu. So non turbo engine vandhu pathina 72 brake horsepower and 96 newton meter of torque generate panudhu. Adu mileage vandhu 20 kitta climb pandranga. So adu poga vandhu turbo engine vandhu ungalku vandhu 100 brake horsepower and 152 newton meter of torque generate panudhu. Adu 19 kitta mileage kadakkunu solranga. Adha AMT and CVT options available aku. CVT vandhu 17.5 mileage tharudhu solranga. Adha dual tone colors um irukku. CVT vandhu turbo engine la mattum dhaan available aku. So indha car brakes price pathinga appadina 6 lakhs la start aagi 11.1 lakhs varaikum top end irukku. So in the front portion pathina or compact SUV ki thevena alagana or stance kuduthirukanga, nariya sharp edges, cuts, creases kuduthirukanga. Nama compact SUV segment already India la bayangaramaga boom aayirukku. So idhukku tough ana competition kudukura mari kuduthirukanga. Idhu second top model la ungalku halogen headlamps integrated with turn indicators kuduthirukanga. Adhu poga ungalku keela ungalku LED DRLs um kuduthirukanga. And the bumper la vandha nalla or hexagonal type bumper, adha Datsun indicate pandra mari avanga bumper kuduthirukanga. Keela or metal skid plate kuduthirukanga, or bumper guard, chinna bumper guard kuduthirukanga, adhum paaka decent ah irukku. So mothathula oda front view pathinga appadina nalla bold and neat shine ah irukku. So nalla or tough ana competition kudukum nenaikiren nama India la subcompact sedan SUV ki. Idhula the wheel size pathinga appadina 195/60 R16 dual tone diamond cut alloy wheels kuduthirukanga. Base variants la ungalku normal wheel covers dhaan kuduthirukanga. அது போக பாத்தீங்க அப்படினா இதோட வீல் ஆர்ச்லயும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பயங்கரமான ஒரு ஒரு என்லார்ஜ்ட் வீல் ஆர்ச் பிளஸ் அதுல வந்து நல்ல ஒரு கிளாடிங் எஃபெக்ட்டோட கொடுத்திருக்காங்க. பெரிய கிளாடிங் எஃபெக்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்கு போக பாத்தீங்கன்னா டோர் சைடுலயும் உங்களுக்கு கிளாடிங் வித் மெட்டாலிக் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்திருக்காங்க. சரவுண்ட் பாடியும் பேஸ் கிளாடிங் இருக்கு. இந்த மேக்னைட் அப்படின்ற அந்த இதை வந்து வீல் ஆர்ச்சுக்கு மேல கொடுத்திருக்காங்க. இதுல வந்து ஃபுல் ஆப்ஷன்ல ஆப்ஷனலா உங்களுக்கு 360° கேமரா இருக்கு. ஓஆர்விஎம்ஸ் பாத்தீங்கன்னா டர்ன் இண்டிகேட்டர்ஸோட இருக்கு, பிளாக் அவுட்டா இருக்கு. ஏ பில்லர் வந்து கிளாசி பிளாக் ஃபினிஷ்ல இருக்கு, அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு. பி பில்லர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேட் பிளாக் ஃபினிஷ்ல இருக்கு. சி பில்லர் வித் அந்த குவார்டர் கிளாஸ் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு. ஒரு நல்ல ஒரு இன்டெகிரேட்டட் ரூஃப் ரயில் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு. டோர் ஹேண்டில்ஸ் வந்து குரோம்ல இருக்கு, அதுவும் நல்ல இம்ப்ரெசிவான டிசைன் தான். நல்ல ப்ரீமியம் எஃபெக்ட் கொடுக்குதுன்னு சொல்லலாம் இந்த காருக்கு. ஸோ ரூஃப் வந்து சிம்பிளா ஒரு பிளைன் சிம்பிளி ஒரு சின்ன ரெண்டு க்ரூஃப்ஸ் மட்டும் போகுது. ஒரு ஷார்ப் நாண்டனோட கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு. டியூல் டோன்னால உங்களுக்கு பிளாக் கலர்ல இருக்கு. ஒரு ரியர் ஸ்பாய்லர் வித் ஹை மவுண்ட் ஸ்டாப் லாம்ப், விண்ட்ஸ்கிரீன்ல வந்து டிஃபாகர் வாஷ் பேப்பர்லாம் அழகா கொடுத்துருக்காங்க. நிசான் பேட்ஜிங் அண்ட் மேக்னெட் பேட்ஜிங் நல்லா போல்டா சென்ட்ரல் அழகா கொடுத்துருக்காங்க போட் லைட்ல. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவா இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா இதோட டெய்ல் லாம்ப்ஸ் வந்து ஒரு ஈகிள் பீக் டெய்ல் லாம்ப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரினால்ட் கைகர்லாம் வருது அது மாதிரி. அதுல வந்து ஸ்பிளிட் டைப்பா கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு. கனெக்டட் லாம்ப்ஸ் கொடுக்கலாம் அவங்க ரியர்ல. ஸோ மேபி இன் ஃபியூச்சர்ல உள்ள அப்டேட்ஸ்ல அவங்க கொடுக்கலாம் கனெக்டட் லாம்ப்ஸ். ஸோ மொத்தத்தில் ரியர் வந்து ரொம்ப ஒரு ஷார்ப் ஷார்ப் அண்ட் கட்டி அண்ட் இதாக சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். காம்பாக்ட் எஸ்யூவி மாதிரி, காம்பாக்ட் எஸ்யூவிக்கு தேவையான மாதிரி ரியர் பம்பர் லோவர் போர்ஷன்லேயே உங்களுக்கு ஒரு டியூல் டோன் எஃபெக்ட்ல கொடுத்துருக்காங்க, பிளாக் அண்ட் ரெட் எஃபெக்ட்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஸ்கிட் பிளேட்ஸும் கொடுத்துருக்காங்க மெட்டாலிக்ல. ஒரு ரியர் கேமராவும் அந்த நம்பர் பிளேட்டுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. 4 சென்சார்ஸ் இருக்கு. ஸோ மொத்தத்தில் இதோட ரியர் ரெண்டும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கு. உங்களுக்கு ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க லோவர் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பர்ல, ரெண்டு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பம்பர் கார்டும் கொடுத்துருக்காங்க, பிளஸ் ஸ்கிட் பிளேட்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த ரியர் சஸ்பென்ஷன் யூனிட்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதோட இன்டீரியர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட் டோர் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது, அதில் ஒரு பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட்லேயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ் அண்ட் உங்களுக்கு அந்த மிரர் கண்ட்ரோல்ஸ், டோர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. டிரைவர் சீட்டுக்கு எக்னாமிக்காக அதனால ஒரு ஃபேப்ரிக் இன்சர்ட்டும் கொடுத்துருக்காங்க, அதனால ஒரு டச் அண்ட் ப்ரீமியமாக இருக்குது. டோர் ஹேண்டில்ஸ் வந்து மெட்டாலிக்கில் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா இம்ப்ரெசிவாக இருக்குது. டிரைவர் சீட் வந்து நல்ல அந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, லம்பா சப்போர்ட், அண்டர்தே சப்போர்ட், இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அது சூப்பரான டிசைன் சொல்லலாம் அந்த காருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த டேஷ் போர்டும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஃபுல்லாக உங்களுக்கு பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஏசி வென்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹெக்ஸகனல் டைப், அந்த ஹெக்ஸகனல் டைப்ல வந்து பார்டர்ல வந்து உங்களுக்கு மெட்டாலிக் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப
இம்ப்ரெசிவாக இருக்குது. நல்ல ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்ல இம்ப்ரெசிவான டிசைன் தான். மொத்தத்தில் இதோட ஃப்ரண்ட் சீட் டிரைவர் அண்ட் கோ டிரைவர் சீட்டுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ரியர் டோர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல வைட் ஓப்பனிங்காக இருக்குது, அதுலேயும் உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், ஆம் ரெஸ்ட், அதுலேயும் உங்களுக்கு பவர் விண்டோ பட்டன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஃபேப்ரிக் இன்சர்ட் கொடுத்துருக்காங்க, அது நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஸோ அது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ரியர் சீட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல வைடாக இருக்குது பாருங்கள், லெக் ரூம் ஹெட் ரூம்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல மூணு பேசஞ்சர் இருக்கும், அந்த லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு இனஃபான ஸ்பேஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ரியர் சீட்ஸ்லேயும் உங்களுக்கு ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அது போக உங்களுக்கு பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க, அது நல்ல இம்ப்ரெசிவான டிசைன் தான். நல்ல ஹைட்டான ஒரு ரூஃப் கொடுத்துருக்காங்க, ஸோ அதில் கேபின் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க, கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லெக் ரூம் ஹெட் ரூம்லாம் இனஃபாக இருக்குது ரியர் பேசஞ்சர்ஸ்க்குமே. அதோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டை நான் திருப்பி காமிக்கிறேன். அந்த இன்டர்னல் ரியர் வியூ மிரர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேனுவலி அட்ஜஸ்டபிள் தான் இருக்குது, ஆட்டோமேட்டிக் இல்லை. ஸோ இப்போ நம்ம டேஷ்போர்டை பற்றி பார்க்கலாம். ஸோ டேஷ்போர்ட் பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டியூல் டோன் எஃபெக்ட்டில் இருக்குது, பிளாக் அண்ட் பீஜில் இருக்குது. சென்ட்ரலில் வந்து ஒரு 8-inch டச் ஸ்க்ரீன் ஆடியோ கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் உங்களுக்கு 7-inch இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க, அது நல்ல இம்ப்ரெசிவான டிசைன் தான். அந்த 8-inch டச் ஸ்க்ரீன் ஆடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்ட் ஆட்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஏசி கொடுக்குறாங்க, புஷ் பட்டன் ஸ்டார்ட் கொடுக்குறாங்க, செல்ஃபோனுக்கு ஒரு சின்ன ட்ரே கொடுக்குறாங்க, செல்ஃபோன் சார்ஜிங்கும் ஆப்ஷன்லாம் கொடுக்குறாங்க ஃபுல் ஆப்ஷனில். அது போக உங்களுக்கு இயர் நாப் வித் லெதர் ராப் கொடுத்துருக்காங்க, கப் ஹோல்டர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ் எல்லாமே அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இம்ப்ரெசிவான டிசைன் தான் இந்த காரில் மொத்தத்தில். ஸோ அது போக பார்த்திங்க அப்படின்னா இந்த காரில் வந்து உங்களுக்கு டியூல் ஏர் பேக்ஸ், ஏபிஎஸ், இபிடி, பிரேக்கர்ஸ், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து 7-inch இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்ல இம்ப்ரெசிவான டிசைன் தான். எல்லாமே ஃபுல் டிஜிட்டல் தான். இதோட ஸ்டியரிங் வீலும் பார்த்திங்கன்னா ஒரு 3-spoke ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க, அதில் ப்ளூடூத் கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல், க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க, அது நல்ல இம்ப்ரெசிவான டிசைன் தான் இந்த காருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இதோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 340 liters கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு பார்சல் ட்ரையோட இருக்குது. அந்த பூட் ஸ்பேஸுக்கு கீழே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்பேர் வீலும் கொடுத்துருக்காங்க வித் டூல் கிட்ட. ஸோ மொத்தத்தில் இந்த கார் வந்து பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் அண்ட் வந்து ஒரு 11 lakhs வரைக்கும் இருக்குது. அது சிவிடி வேரியன்ட்டு 10 lakhs கிடைக்குது, அது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஸோ இந்த கார் பிரச்சனைனா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.